Hi friends, welcome to WinNest Samayal. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஒரு பன்னீர் ரெசிபி தான் பார்க்க போறோம். அதுதான் சில்லி பன்னீர். இந்த சில்லி பன்னீரை வந்து நம்ம ரெஸ்டாரன்ட் ஸ்டைல்ல எப்படி வந்து சுலபமா நம்ம வீட்ல செய்யலாம்ங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்காக நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் 100 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த பன்னீரை நான் சின்ன சின்ன கியூபிக்கல் சைஸில் நான் வந்து கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் எந்த சைஸில் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதையும் நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன் அந்த சின்ன சின்ன கியூபிக்கலை. ஸோ இந்த மாதிரி வேணுங்கிறத வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் பன்னீரை இந்த ஷேப்புக்கு நான் கட் பண்ணிட்டேன். நம்மளோட பன்னீர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறேன். 2 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணுறேன். இதோட 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக் கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு நம்ம பேட்டர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னாயிடக்கூடாது. பாருங்கள், திக்காக இருக்குது நம்மளோட பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை ஆட் பண்ணி நம்ம இந்த மிக்சரோட நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலக்கும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டினா பன்னீர் உடஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம், பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்கணும், தின்னாக இருக்கவே கூடாது. நம்மளோட இப்போ பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம ஊற வச்சிடலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயில் நான் எண்ணெயை சூடாக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு பன்னீராக நம்ம வந்து இந்த ஆயிலில் ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக தான் பன்னீரை வந்து ஆயில் ஆட் பண்ணணும், இல்லாட்டினா அது வடை சட்டியில் ஒட்டிக்கிறோம், இல்லாட்டினா உடஞ்சி போயிடும். இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக வரக்கூடாது. லைட்டாக வந்து ப்ரௌன் ஆனதுமே வந்து நம்ம இந்த பன்னீரை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பன்னீர் சீக்கிரமாகவும் வெந்துடும். பாருங்கள், நம்மளோட பன்னீர் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி மிச்ச பன்னீரையும் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இன்னொன்று முக்கியமான விஷயம், பன்னீரை நிறையா போட்டுறாதீங்க ஆயிலில், கம்மியான பன்னீரை ஃப்ரை பண்ணணும். நான் எல்லா பன்னீரையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 10 கார்லிக்கை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நான் 2 காஞ்ச மிளகாயை உடச்சி போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா கண்ணாடியாக வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி ஆயிடுச்சு. நான் இப்போது ஒரு கேப்சிகமை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நம்ம நல்லா கேப்சிகம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிடலாம். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இதோட 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வினிகர், ஒரு 1/4 டீஸ்பூன் வினிகர், 1 டீஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிடலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மிக்சர், அதாவது 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு நான் 3 மடங்கு அளவு தண்ணி ஆட் பண்ணி அது நல்லா கெட்டி இல்லாமல் கலக்கி வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா சட்டுன்னு கெட்டி ஆயிடும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் ஆட் பண்ணி இந்த மிக்சரோட நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டோம்னா நம்மளோட சில்லி பன்னீர் சுவையாகவும் சூடாகவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி குழந்தைகளுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபி ஹெல்த்தியாகவும் ஹைஜீனாகவும் நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு.
இந்த சில்லி பன்னீர் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டுங்க. அப்படியே இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் தான் நாங்கள் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் our வீடியோ.